ஸோ அதை வச்சு நீங்க புரிஞ்சீங்க அது வந்து ஃப்ரீக்வன்சி எந்த லெவல்ல இருக்கணும். அண்ட் ஃபுல்லி இந்த இடத்துல பிளாக் கலர்ல உங்களுக்கு பார்த்தே தெரியும் ஒரு டிஜிட்டல் கன்சோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேட்டரி உள்ள இருக்குது, ஃப்ரீக்வன்சினா இருக்குது. EAS-9000. எஸ், இன்னைக்கு இதோட அன்பாக்சிங் காமிக்க போறேன். முடிஞ்ச சவுண்ட் டெஸ்ட் போடுறேன். பட் ஒரு கம்மி ரேஞ்சில், கம்மி பட்ஜெட்ல ஹை ரேஞ்ச், ஆல்ரெடி யூ நோ தட் UHF 400 நான் போட்டிருக்கிறேன். பட் நீங்க நினைக்கிற மாதிரி இந்த புட்டியை தூக்கிட்டு நம்ம பயணத்துக்கு போக முடியாது. இது டெஃபினெட்லி உங்களுக்கு மைக்கு தான். செம்மையா இருக்கு. அந்த அளவுக்கு குவாலிட்டி வேற லெவல்ல கொடுத்திருக்காங்க. பிளாஸ்டிக் கிடையாது. ஃபுல்லி டிஜிட்டல் ஒரு லுக் கொடுத்திருக்காங்க. ஒரு ப்ராட் இந்த இடத்துல UHF போட்டு சேனல் A சேனல்